ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹேமா சமையல். இன்றைக்கி வந்து நம்ம சுக்கு காப்பி, சுக்கு மல்லி காப்பின்னு சொல்லலாம். இது வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து சுக்கு மல்லி காப்பி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நமக்கு வந்து சளி காய்ச்சல் அந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கலாம், தலைவலி இருந்தால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வயிற்று பிரச்சனை ஏதாவது இருந்தாலும், அஜீரண கோளாறு, வயிற்று வலி, நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது இது. இப்போ சுக்கு காப்பிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். இது வந்து கொத்தமல்லி, தனியா விதை, இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது சுக்கு வந்து நான் இவ்வளோ பெருசு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இதுக்கு பதிலாக சுக்கு பவுடரும் கிடைக்கிது, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொத்தமல்லி விதை எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவு எடுத்துக்கோங்க. அப்புறம் இங்கே பெப்பர் எடுத்திருக்கேன். மிளகு வந்து நான் இந்த மாதிரி கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து சுக்குலேயே வந்து நல்ல காரம் இருக்கும், இஞ்சி மாதிரி. ஸோ அதனால் பெப்பர் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ சளிக்கெல்லாம் நம்ம குடிக்கும்போது பெப்பர் போட்டுக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அப்புறம் ஜீரகம் 1 டீஸ்பூன், இந்த ஸ்பூனில் 1 ஸ்பூன் போதும் ஜீரகம். அப்புறம் இங்கே வந்து வெல்லம் எடுத்திருக்கேன், ஜாகரி. இதுக்கு வந்து இந்த சுக்கு காப்பிக்கு கருப்பட்டி இல்லைன்னா பனங்கல்கண்டு இல்லைன்னா வெல்லம் இதுதான் போட்டு குடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஒயிட் சுகர் முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணாதீங்க. அப்படி இது எதுவுமே இல்லைன்னா நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து கருப்பட்டி, பனங்கல்கண்டு, வெல்லம் இதுதான் வந்து உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இதில் போட்டு நமக்கு வந்து கேட்கும் நமக்கு சளி காய்ச்சலுக்கு. ஸோ இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சுக்கு காப்பி வைக்கிறதுக்கு இந்த கொத்தமல்லி வந்து ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மல்லி வந்து நல்லா வறுபட்டுருச்சு. அதை அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லா பொருளும் நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். வறுத்த கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, சுக்கு வந்து இந்த மாதிரி தட்டி போட்டிருக்கேன். நம்ம சுக்கு அப்படியே போட்டோம்னா ஜார் பிளேடு வந்து டேமேஜ் ஆகிடும். அதனால் சுக்கு வந்து நல்லா தட்டி அதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நான் பவுடர் பண்ணிட்டு வந்துடுறேன். இது பவுடர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இங்கே தண்ணி வச்சுருக்கேன் சுக்கு காப்பிக்கு. நான் இந்த கிளாஸில் 3 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இது 1 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். இது வந்து நல்லா கொதிக்கணும் இந்த தண்ணியில். அப்போ தான் வந்து அந்த நம்ம அரைச்சி போட்ட பொருளோட சாரெல்லாம் அதில் இறங்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு ஒரு 5 நிமிஷம். இப்போ வந்து நான் வெல்லம் போட்டுக்கிறேன். இது வந்து உங்களுக்கு எவ்வளோ சுகர் வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். இந்த வெல்லம் கரைஞ்சி இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த சாரெல்லாம் இறங்குற வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ அடுத்து வந்து நான் ஒரு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஸோ ஒரு ஏலக்காய் போட்டுக்கிறேன். அது போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இப்போ நம்மளோட சுக்கு காப்பி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது மீதி எனக்கு இவ்வளோ பவுடர் இருக்குது. இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம டெய்லி கூட போட்டு குடிக்கலாம். ஆனால் இது வந்து நிறைய அரைச்சி வச்சோம்னா கொஞ்சம் நமக்கு அந்த காரம்லாம் போயிடும். சுக்கு, மிளகு, மல்லியோட காரம்லாம் போயிடும். உங்களுக்கு வேணுங்கிறப்ப ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி உடனே போட்டு குடிச்சிங்கன்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மோர் அப்டேட்டுக்கு என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.